தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது நாளும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் இருக்கிற ஈயம்பத்தில் பழைய பாத்திரம் ஜாமாங்க மற்றும் பிளாஸ்டிக் பொருட்கள்லாம் உடஞ்சிச்சு ஓட்டை வந்துச்சுன்னா அது எப்படி திரும்ப ஓட்டை அடைச்சி ஒட்டி பாய்க்கலாங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதல் நம்ம கடையில் கிடைக்கிற அந்த எம்சியில் வாங்கிப்போம். எம்சியில் வச்சு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த எம்சியில் 2 எம்சில் இருக்குல்ல, இது வழக்கமாக எல்லாருமே ஓட்டை அடைக்கிற விஷயந்தான். அது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது வழக்கமாக எல்லோரும் செய்கிறது தான். இதில் நம்ம புதுசாக என்ன பண்ண போகிறோங்கிறத நம்ம பார்ப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணுறதுக்கு பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது கூட நைஸு மணல் எடுத்துக்கணும். மணல் எடுத்து வச்சுக்கோங்களா, மணல். இந்த மணலையும் இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். சில பகுதியில் பார்த்தீங்கன்னா நைஸ் மணல் இருக்காது, சில ஏரியாக்களில். நம்ம நைஸ் மணல் இல்லாதவங்க என்ன பண்ணுங்கள், பெரிய மணலாக இருந்தால் எடுத்து நைஸாக அம்மியில் வச்சு நல்லா அரைச்சிக்கணும். அம்மியில் வச்சு நல்லா அரைச்சி நைஸாக இந்த மண்ணை கலந்துக்குங்க. ஏன் இதை கலக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பொதுவாக தண்ணி புழங்கிட்டு பாத்திரங்கள்லாம் அந்த எம்சியில் வச்சு அடிச்சிங்கன்னா திரும்ப ஓட்டை வந்துகிட்டே இருக்கும். தண்ணி புழங்குற பாத்திரங்களில் நம்ம இந்த எம்சியில் போட்டு உடச்சி வச்சுட்டோம்னாக்கா திரும்ப ஓட்டை வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா தண்ணிக்கும் எம்சிலுக்கும் பகை ரெண்டும் ஒன்றா இருக்கக்கூடாது. திரும்ப ஓட்டை வந்துட்டு தான் இருக்கும். அதுக்கு நல்லா மணலை நல்லா நைஸ் மணல், நல்லா நைஸ் மணலை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிட்டோம்னாக்கா அந்த மாதிரி ஓட்டை தன்மை இருக்காது. இந்த எம்சிலுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமான ஸ்ட்ராங் கிடைக்கும். நல்லா நைஸாக மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பாத்திரத்தை எப்படி அடைக்க போகிறோம் பார்ப்போம். முதல்ல நம்ம குடத்தை எடுத்துக்குவோம். இந்த குடத்தை எவ்வளோ ஓட்டை இருக்குன்னு நம்மளை பார்ப்போம். பார்த்தா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ ஓட்டைகள் இருக்குன்னு. இந்த ஓட்டைகள் எப்படி அடைக்கணும்னு பார்ப்போம். இப்போ எங்கெங்கே ஓட்டை இருக்குங்கிறது ஏற்கனவே பார்த்து வச்சுக்கோங்க. பார்த்து வச்சுக்கிட்டுருக்கோம். அதில் வச்சு நம்ம எப்படி ஒட்டுறோங்க மட்டும் பார்ப்போம். கனமாக வச்சு அமுக்கி வைக்கக்கூடாது, நைஸாக தான் ஒட்டணும். எனக்கு கனமாக வச்சோம்னா அந்த பாத்திரத்தை திரும்பி நம்ம கவுத்து தலையை வச்சு புழங்கும் போது தேஞ்சு மறுபடியும் ஓட்டை வந்துடும். அதனால் ரொம்ப கனம் இல்லாமல் பார்த்துக்குங்க. அப்ளை பண்ணிட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணிடுங்க. ஒரு 2 மணி நேரம் இருந்தாலே போதும். 1 மணி நேரம் 2 மணி நேரம் இருந்தாலே போதும். நல்லா இது காஞ்சி சட்டை. இப்போ கொடுத்த நல்லா ஒட்டியாச்சு. நல்லா தான் இந்த மாதிரி நல்ல பக்கம் ஒட்டியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உள்ள ஓட்டை இருக்கான்னு அந்த கண்ணில் பார்த்து தெரியும். உள்ளுக்குள்ளே ஒரு ஓட்டையுமே இல்லை. எல்லாம் சிறப்பாக உடைச்சாச்சு. சரிங்களா? சாதாரண எம்சில் தான். அந்த எம்சியில் என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா, அப்படியே செய்யாமல் மணலை மிக்ஸ் பண்ணி நம்ம இதை ஒட்டுறோம். அப்போ பார்த்தீங்கன்னா கூடுதலாக ஒரு க்ரீப்பு நல்ல ஸ்ட்ராங் அது கிடைக்கும். இப்போ ஒட்டியாச்சு. இதே மெத்தடில் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற அலுமினிய பாத்திரம், வெங்கல பாத்திரங்கள், எவர் சில்வர் பாத்திரங்கள் எல்லாத்தையுமே இதே மாதிரி மெத்தடில் நம்ம அடைக்கலாம். ஒரு ரூபா சட்டம் அடைக்கலாம். அலுமினிய பாத்திரங்களில் வேஸ்ட்டாக ஒரு ஓட்டை வந்த கையோட நம்ம இதை தூக்கி பழைய ஒரு விலைக்கு விற்க வேண்டியில்லை. ரொம்ப நாளைக்கு வச்சு வச்சுக்கலாம். இதே முறையில் பிளாஸ்டிக் பொருளில் நம்ம ஓட்டும் போது என்ன பண்ணணும்னா, மணலுக்கு பதில் பிளாஸ்டிக் தூளை வச்சுக்கணும். பிளாஸ்டிக் தூள் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நம்ம வீட்டில் ஏற்கனவே உடஞ்சி கிடக்கிற பழைய மிக்ஸி கிரைண்டரில் உள்ளது ஏதாவது ஒரு பழைய பிளாஸ்டிக்கை எடுத்துக்கலாம். அதை எடுத்து இந்த மாதிரி ஒரு ஆக்ஸா பிளேட் எடுத்து வச்சு அரைத்தோம்னா அதில் கொட்டும் அந்த பவுட்ரு. அந்த பவுடரை பயன்படுத்திக்கலாம். நான் எப்படிங்கிறத நம்ம சொல்லி காமிக்கிறேன் பாருங்க உங்களுக்கு.
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தூள் கட்டும் நைஸாக வந்து இந்த பிளாஸ்டிக் பவுட்ரு. இந்த பவுட்ரு எடுத்து கொஞ்சம் அழுத்தம் வந்துன்னா அதையும் ஒரு அம்மியில் வச்சு லேசாக ஒரு அரைச்சிக்கோங்க. அரைச்சிக்கிட்டு இதை வந்து என்ன பண்ணுங்கள், அந்த பிளாஸ்டிக் பொருள் ஓட்டும் போது அந்த எம்சில் கூட மணலுக்கு பதிலாக இதை பயன்படுத்திக்கங்க. அப்படி பயன்படுத்திட்டிங்கன்னா நல்ல கிரிப் கிடைக்கும். அந்த பிளாஸ்டிக் பொருள் வந்து ரொம்ப நாளைக்கு உடையாமல் வந்து பார்த்துக்கலாம். அவ்வளோ வேறு ஒன்றும் விஷயம் இல்லை. சாதாரணமாக கடாக்கிற எம்சியில் வாங்கி மணலை கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சு பாத்திரம் வட்டிச்சிங்கன்னா பாத்திரம் நல்லா ஸ்ட்ராங்காக வட்டிக்கும். அதே நேரத்தில் பிளாஸ்டிக் பொருள் வைக்கும்போது பிளாஸ்டிக் தூள்களை பவுடர்களை பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் இது மாதிரி ஒரு சின்ன விஷயத்தில் பார்ப்போம். ரொம்ப நன்றி, வணக்கம்.